வணக்கம். மறுபடியும் ரூட் பாஸ் சேனலில் சந்திக்கிற மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போனாக்கா ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு இந்தியன் டிஷ் தான். ஏன்னாக்கா சிக்கன் வறுவல். ஆனால் அந்த சிக்கன் வறுவல் நாங்கள் என்ன டிஃப்ரென்ஸ் பண்ணாக்கா சிக்கன் பொட்டேட்டோ வறுவல். ஸோ எப்படின்னு நம்ம பார்ப்போம். ஓகே, இதுக்கு தேவையான பொருட்கள் சிக்கன். உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவு வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம், இஞ்சி, பழுத்த மிளகாய், தக்காளி, என் மீன், உருளைக்கிழங்கு. ஓகே, இது செய்கிற முறைக்கு தேவையான பொருட்கள் சாப் கார்லிக், பூண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அரைச்ச மிளகாய், அப்புறம் மிளகு, கருவேப்பிலை, தாளிப்பு ஜாமான், அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம், அப்புறம் மல்லித்தூள் கொஞ்சம், மிளகாய்த்தூள், அப்புறம் இறைச்சி கறித்தூள் கொஞ்சம், அப்புறம் தாளிப்பு ஜாமான், அப்புறம் உப்பு. இது ஐஸ்கிரீம் இல்லை, இதுக்குள்ளே உப்பு வச்சுருக்கோம், உப்பு, அப்புறம் பெப்பர். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. சட்டி நல்லா காய வச்சுருங்க. சட்டி நல்லா காஞ்சோடனே எண்ணெயை நீங்கள் போதுமான எண்ணெயை ஊற்றுங்க. முடிஞ்சிருக்கும் எண்ணெயை குறைவே பயன்படுத்துங்களேன். சட்டி கடுகு போட்டுருங்க. கடுகு போட்டோடனே அந்த தாளிப்பு ஜாமான் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இஞ்சி, வெங்காயம், தக்காளி, பழுத்த மிளகாய் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அதில் போட்டுடலாம். கருவேப்பிலையும் நீங்கள் வந்து போட்டுடலாம். அதோட பூண்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு பூண்டு கொஞ்சம் போட்டுருங்க. நல்லா எல்லாம் பொன்னிறமாக வதங்கின பிறகு கோழியை நீங்கள் போட்டுடலாம். இரண்டு கரண்டி இறைச்சி கறித்தூள், ஒரு கரண்டி கரம் மசாலா, ஒரு கரண்டி மல்லித்தூள், வெறும் மிளகாய்த்தூள் ஒரு கரண்டி. அதை எல்லாத்தையும் இந்த மாதிரி தண்ணியில் திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. கோழி நல்லா வந்த பிறகு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கை போடவும். அரைச்ச மிளகாய் 2 கரண்டி நீங்கள் போட்டுருங்க. அரைச்ச மிளகாய் போட்டு நல்லா கிண்டின பிறகு இந்த மாதிரி கொதி வந்தோடனே அந்த நம்ம தயார்படுத்தினோட அதை நீங்கள் ஊற்றுங்க. இப்போ அந்த வெறும் மிளகாத்தூள்லாம் போட்டு கரைச்சி வச்சோம்ல அதை ஊற்றிடுங்க. கொஞ்சோண்டு தண்ணி அதே பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. உங்களுடைய தண்ணீர் அளவு வந்து அந்த கிழங்கு வந்து முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அளவுக்கு அதிகமாக ஊற்ற வேணாம், ஏன்னா அந்த கிழங்கு வந்து வேகணும். அதுக்காக தான். நல்லா கொதித்து சுண்டி வரும்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க நீங்கள். ஸோ கிழங்கு நல்லா வெந்து சுண்டி வரும்போது உப்பு போட்டால் தான் உப்பு காணும். நீங்கள் வெள்ளனையாக போட்டிங்கன்னா கிழங்கு வேப்படுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகிடும். இது ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு. அதுக்கப்புறம் கடைசியாக பெப்பரை நீங்கள் போடுங்க காட்டத்துக்கு. நல்லா அந்த மாதிரி கொதி வந்து நல்லா திக்காக ஆகின கையோட நீங்கள் ரெடியாச்சு. நீங்கள் அடுப்பு அடைச்சிடலாம். ஓகே, பெரட்டல் ரெடி. இது வந்து நீங்கள் வந்து சோறுக்கும் நீங்கள் சாப்பிட்லாம், பூரிக்கும் நீங்கள் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு செம்மையாக இருக்கும், தோசைக்கும் சூப்பராக இருக்கும். தோசைக்கு வந்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட விட்டு குழம்பு எடுத்துடுங்க. சப்பாத்தி பூரிக்கெலாம் இந்த மாதிரி பெரட்டலாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் சோறு கடைஞ்சி போட்டோம், சோறாக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து சோறு ஆக்குவீங்க. ஸோ நீங்கள் சோறு ஆக்கும் பொழுது இந்த பொருளை நீங்கள் கொஞ்சம் போட்டு ஆக்குனீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். இது பேர் பெருஞ்சீரகம். ஸோ இதை நீங்கள் சோறில் வந்து நீங்கள் கலைஞ்ச கையோட இப்படி போட்டுருங்க. இப்படி போட்டுட்டு நீங்கள் விட்டுருங்க. கொஞ்சோண்டு போதும். இது என்ன செய்யணுனாக்கா நீங்கள் சோறு சாப்பிடும் பொழுது உங்களுடைய ஜீரண கோளாறு இருக்கிறவங்க, அஜீர்ணம் ஒழுங்காக செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க இது மிகவும் மிகவும் உங்களுக்கு உதவி செய்யும். மருந்தே உணவு உருந்தே மனு மாதிரி. சுவையான அற்புதமான சிக்கன் பிரட்டல் ரெடி. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, உங்களிருந்து விடைபெறுவது ருத்வாஸ் சேனல். பின் குறிப்பு, இந்த சமையல் குறிப்பு வந்து என் ஒய்ஃபோட, அவங்க தான் சமைச்சாங்க. நான் வீடியோ மட்டும் எடுத்தேன். டன் டன், பாய்.